வெல்கம் பேக் டு கோட் தமிழா. இன்னைக்கு நான் ஒரு அன்பாக்ஸ் வீடியோவில் இணைஞ்சிருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு கேமிங் மவுஸ் அன்பாக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே ஐ பட்டனில் லிங்க் இருக்குது. அது மட்டும் கிடையாது, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அது மட்டும் கிடையாது, நான் இதை அன்பாக்ஸ் பண்ணுற ப்ராடக்ட் பற்றி ஆல்ரெடி சோஷியல் மீடியாலலாம் ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் இன்னும் நம்மளோட சோஷியல் மீடியாலலாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் அன்பாக்ஸ் பண்ண போகிறது ஒரு கேமிங் கீபோர்ட், சூப்பரான ஒரு கேமிங் கீபோர்ட். ஸோ அந்த கேமிங் கீபோர்டோட பாக்ஸ் இது இங்கே இருக்குது. ஸோ வேறு லெவல் கீபோர்ட் தான் சொல்லணும். நம்மளுடைய பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பர் கீபோர்டு ஒன்று தான். ஸோ இந்த கீபோர்டில் இருக்க ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன, அப்புறம் இதை எப்படி நாம் கன்ஃபிகர் பண்ணுறது அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே, நம்மளுடைய ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் நம்மளுடைய கீபோர்ட். ஸோ இந்த ஃபேன்டெக்கோடைய ஹண்டர் ப்ரோ இதுதான் நம்மளுடைய கீபோர்ட். அதுவும் K511 அப்படிங்கிறது தான் இந்த பிராண்ட் நேம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கீபோர்டில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் பாக்ஸை பார்த்தோன்னே அவங்க உங்கள்கிட்ட சொல்ல வராங்க. என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் பாருங்கள், 104 கீஸ் இருக்குது. அப்புறம் ரெயின்போ பேக்லைட். இதில் பார்த்தீங்கன்னா ரெயின்போ பிளாக்லைட், அதாவது ரெயின்போ கலர்ஸில் ஒரு பேக்லைட் இருக்குது. இதுதான் இதில் லுக்குக்கு சூப்பராக இருக்குது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா கீஸ். இதில் மல்டிமீடியா கன்ஃபிகர் பண்ணுறதுக்கான கீஸ் நிறைய இருக்குது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா 19 கீஸ் ஆன்டி கோஸ்ட் கீஸ் இதில் நிறைய இருக்குது. அதாவது 19 கீஸ் இருக்குது. ஸோ வேறு லெவலாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இது விண்டோஸ் லாக் பண்ணக்கூடிய ஒரு பட்டனும் இருக்குது. ஸோ அந்த பட்டன் நான் கீபோர்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இதுதான் நம்மளுடைய கீபோர்ட் உடைய பாக்ஸ். இதில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கீபோர்டுடைய QR கோட், அப்புறம் இதில் இருக்க டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நாம் இந்த கீபோர்டை அன்பாக்ஸ் பண்ணலாம். ரொம்பவுமே ஈஸி. ஸோ இதில் லாக் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இப்படி இருக்குது. ஸோ இங்கே ஃபேன்டெக்னு அடித்து இந்த கீபோர்டுடைய நேம் பார்த்தீங்கன்னா இங்கே அடிச்சிருக்காங்க. K511 ஹண்டர் ப்ரோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கும், இந்த இடத்துல அடிச்சிருக்கு. இது பேக்லைட் ப்ரோ கேமிங் கீபோர்ட். ஓகே, இதை நாம் இப்போது ஓப்பன் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல முதல்ல ஓப்பன் பண்ணிக்கொள்ளணும். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே சைடில் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, இதை பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க நம்மளுடைய கீபோர்டை. ஓகே, அதை எடுத்து வைக்கலாம். ஸோ கீழே நம்மளுக்கு ஒரு மெனுவலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பாக்ஸை எடுத்து நான் இந்த சைடில் வச்சிடுறேன். ஓகே, அடுத்து நம்ம கீபோர்டை எடுக்கலாம். ஸோ கீபோர்ட் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டிருக்கு. ஸோ இது கீபோர்டை எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சும்மா லுக்கு அந்த மாதிரி இருக்குது. இதில் சைடில் பண்ணியிருக்க கட்டிங்ஸ், அப்புறம் இதில் இருக்க எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குன்னு தான் சொல்லணும். கேமர்ஸ்க்கு, அப்புறம் ப்ரோக்ராம் பண்ணுறவங்க, டைப்பிங் ஸ்கில்ஸ் உள்ளவங்க எல்லாருக்குமே இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்டை வச்சு இதில் டைப் பண்ணக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஹேண்டை இதில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மல்டிமீடியா கீஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதான் அந்த மல்டிமீடியா கீஸ். இது நம்ம FNஓட யூஸ் பண்ணி இந்த மல்டிமீடியா கீஸை யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த வயரும் சூப்பரான ஒரு வயர், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில், அதாவது இந்த 2 கோனர்லையும் பேக் சைடுக்கும் லைட் வர மாதிரி பார்த்திங்கன்னா LED லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நாம் இதை நம்மளுடைய PCயோட ப்ளக் பண்ணலாம். ஸோ இந்த இதுதான் இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துக்கிற இந்த விஷயம். இதை நம்ம PCக்கு ப்ளக் பண்ணலாம். ஓகே, இப்போ நம்ம PCக்கு ப்ளக் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் PCக்கு ப்ளக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா அதில் இருக்க RGB லைட் சும்மா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா அதில் இருக்க RGB லைட். இப்போ நான் இதில் இன்றைக்கி லைட்டிங்லாம் போட்டிருக்கனால இதில் லைட் உங்களுக்கு குறைவாக விளங்கலாம். ஸோ இதில் நைட் டைம்லலாம் நீங்கள் யூஸ் பண்ணுற நேரம் இதில் லுக்கு சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ அந்த கீபோர்டை நம்ம ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக இப்படி பின்னுக்கு ஒரு லாக்கும் இருக்குது. ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த கீபோர்ட் பின்னாடி இருக்க அந்த லாக்கை நீங்கள் இப்படி திறந்து விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கீபோர்ட் கொஞ்சம் ஹைட்டாக நம்ம வச்சுக்கொள்ளலாம். ஓகே, இப்போ நம்மளுக்கு டைப்பிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்குது. கீஸ் எல்லாம் ரொம்பவுமே ஸ்மூத்தான கீஸாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்க லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த ஓரத்தில் இருக்க இந்த ட்ரே நம்மளுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா லைட் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பட்டன்.
ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, இதில் இருக்க கீஸ் எல்லாம் ரொம்பவுமே ஸ்மூத்தாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்னேன், நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரே நம்மளுக்கு கையை வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. அது மட்டும் கிடையாது, FN கீயோட நீங்கள் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி அப்படின்னா உங்களால் மல்டிமீடியா கீஸையும் யூஸ் பண்ணி கொள்ள முடியுது. அது மட்டும் இல்லை, இந்த சைடில் இருக்க லைட்ஸு, அப்புறம் இதில் இருக்க பேக் லைட்ஸ், இதெல்லாமே இந்த கீபோர்டுக்கு செம்ம லுக்காக இருக்குது. அது மட்டும் கிடையாது, இங்கே ஃபேன்டெக்ன்ற இந்த லோகோ வேறு லெவலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லி பியூட்டிஃபுல்லாக இதை ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக உங்களுடைய பட்ஜெட்க்கு ஏற்ற செம்மையான ஒரு கேமிங் கீபோர்டுன்னு தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த கீபோர்ட் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு கீபோர்டு வாங்குறதுக்கு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீபோர்டுடைய பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்கள் பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு அப்படியே ஷேரும் பண்ணிடுங்க. அண்ட் நீங்கள் இன்னும் நம்மள சோஷியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்னும் நம்ம சேனலில் டெக் அப்புறம் ப்ரோக்ராமிங் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு டெக் வீடியோ வழியாக நான் உங்களை வந்து பார்க்குறேன். நான் உங்கள் தசாந்தன். நன்றி.